ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபீனிக்ஸ் மொபைல்ஸ். இன்றைக்கி என்ன மொபைல்னு பார்த்தீங்கன்னா, ஓப்போவில் F25 ப்ரோ ப்ளஸ் 5G மாடல் தான். கஸ்டமர் எல்இடி டிஸ்பிளே தான் வேணும்னு சொல்லிட்டாங்க, ஒரிஜினல் டிஸ்பிளே. ஸோ அதனால் ஒரிஜினல் டிஸ்பிளே மாற்றி பக்கா கண்டிஷன் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே ஒர்க்கிங் தான். நீங்களே பாருங்கள். உங்களுக்கு இதை மாதிரி ஏதாவது மொபைல்ஸ் ஒரிஜினல் டிஸ்பிளே தேவைப்பட்டுச்சுன்னா ஃபீனிக்ஸ் மொபைலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பான முறையில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். தேங்க்யூ.